தமிழக மக்கள் மாற்றத்தை விரும்புவதால் இந்த சட்டமன்ற தேர்தல் மாற்றத்தை விரும்பும் முக்கியமான தேர்தல் என கம்யூனிஸ்ட் கட்சியின் மூத்த தலைவர் நல்லக்கண்ணு தெரிவித்திருக்கிறார். நெல்லை மாவட்டம் அம்பாசமுத்திரம் சட்டமன்ற தொகுதியில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய வேட்பாளர் கற்பகவள்ளியை ஆதரித்து நல்லக்கண்ணு பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், தமிழகத்தை திமுகவும் அதிமுகவும் மாறி மாறி ஆண்டு வருவதாகவும் அதனால் இந்த தேர்தலில் மக்கள் மாற்றத்தை விரும்புவதாகவும் தெரிவித்தார். ஆனால் கூட்டாட்சி தத்துவத்தின் அடிப்படையில் இணைந்திருக்கும் தேமுதிக மக்கள் நல கூட்டணிக்கு மக்கள் வாய்ப்பளிப்பார்கள் என்றும் தெரிவித்தார். கிராமப்புறங்கள் வாழ்க்கை அசுரப்படுகிறது. கல்வியை நடத்தக்கூடிய அரசு கல்வியை நடத்த தயாரில்லை. ஏழை மக்கள் ஓய்வு படிக்க முடியவில்லை. ஆனால் கல்வியை நடத்தாத அரசு நம்ம பெருந்தலைவர் காமராஜர் காலத்தில் பேராசிரியர்களில் தான் உருவாக்கப்பட்டது. பிள்ளைகள் அந்த ஊர் பக்கத்திலே படிக்க வேண்டும் என்றுதான் இருந்தது.